ஒரு காலத்தில் இந்த நிலம் ஒரே மாதிரிதான் இருந்தது. வேறுபாடு இல்லை, பிளவு இல்லை. ஆனால் நான் சொன்னேன், இன்று மட்டும் மரம் வெட்டினேன், இன்று மட்டும் தண்ணீரை வீணாக்கினேன், இன்று மட்டும் இயற்கையை மறந்தேன். அந்த இன்று நாளை பாலைவனமாக மாறியது. அதே நேரத்தில் நான் இன்னொரு முடிவும் எடுத்தேன். நாளைக்காக ஒரு மரம் நட்டேன், ஒரு துளி நீரை காத்தேன், ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். அதிலிருந்து பிறந்தது பசுமை, சுவாசிக்கக்கூடிய எதிர்காலம். இது இயற்கையின் கதை அல்ல, இது நான் எடுத்த முடிவுகளின் கதை.